ரைடு எங்கடா போகிறீங்க? ஃபுல்லாகவே எப்படி ப்ரைவேட் அது கிளாஸ் நடத்துகிறீங்களா? அச்சங்கோயில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஃபாரஸ்ட்டு எப்படி ஒரு காலத்தில் எப்படின்னா ரோடே இல்லாமல் ரொம்ப மோசமான ரோடில் இதில் இருந்துச்சு, ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரோடு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டில் என்ன ஒரு த்ரில்லிங்னா, இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. ஸோ வைல்ட் லைஃப் கிராஸ் ஆகிறதுக்கு எக்கச்சக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளோட பெரிய டாஸ்க்கும் எதையாவது ஒரு வைல்ட் லைஃப்பை நம்ம கிராஸ் பண்ணிட மாட்டோமா, ஒன்றா நம்ம ஸ்பாட் பண்ணிட மாட்டோமா அப்படின்ற டாஸ்கில் தான் நம்மளும் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒன்று கூட கண்ணில் படலை. இனி படுதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிற பெஸ்ட் ஆஃப் டாஸ்க்கு. இங்கே வைல்ட் லைஃப்னால் உங்களுக்கு எலிஃபேண்ட்டு, அது பைசன், இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். பார்க்கலாம். ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸ்டே டியூன்ட்.
மொத்தமாக இந்த அச்சங்கோயிலோட ஆறு 108 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது கேரளாவில் 3 டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணுது. ஒரே ஆறு 3 டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணுது. கொல்லம், பத்தனந்திட்டா, ஆலப்புழா இந்த 3 டிஸ்ட்ரிக்டையும் இந்த அச்சங்கோயில் ஆறு கவர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. சரியான அடர்ந்த காட்டுக்குள்ள நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். ரொம்ப ஒரு புதுமையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது நீங்களும் இந்த பக்கம் இருக்கிறவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். தனியாக ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நடந்து சில பேர் போயிட்டுருக்காங்க. அது ஒன்லி ஃபார் ஐயப்பன் டிவோட்டீஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே அச்சன் கோவில் இருக்குது. அச்சன் கோவில்னா மலையாளத்தில் அச்சன் கோவிலுங்கிறது ஐயப்பன். ஸோ அச்சன் ஐயப்பன். ஸோ இங்கே உள்ளவங்கெல்லாம் நேராக கோவிலுக்கு மாலை போட்டு போயிட்டுருக்காங்க. அங்கங்கே இங்கே ரெஸ்ட் எடுக்கிறவங்களும் நம்மளால் பார்க்க முடியும். அந்த தைரியம் தான் நம்மளுக்கு. மற்றபடி இங்கெல்லாம் ஆளே இல்லைன்னா ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல சுத்தமாக ஆள் இல்லை. இந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். போகிற ரவுட்டு பைக் ட்ரிப்புக்கு ஒரு சரியான ரவுட்டாக இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு டென்ஸான இடத்துல, ரொம்ப அமைதியாக இருக்கிற இடத்துல, ஒரு ஆள் நடமாற்றமே இல்லாத இடத்துல நிற்கிறோம். நியூ இயருக்கு பயங்கரமாக பிளான் பண்ணி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கிறிஸ்மஸ்க்கு அமைஞ்ச மாதிரி அமையலை இந்த நியூ இயர். சரி, நியூ இயர் எங்கே போயிட போகுது, வருஷம் வருஷம் வந்துட்டு தானே இருக்குது. ஏதோ ஒரு நியூ இயரில் நல்ல நியூ இயராக பார்த்து மீட் பண்ணலாம் அவங்க. ஸோ நியூ இயருக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா மந்த் எண்டு, இயர் எண்டு, வீக்கெண்டு, இது மூணுமே ஒன்றா சேர்ந்த நாள் இதுதான். December 31st, 2022. ஸோ இது ரொம்ப அப்போ ஸ்பெஷல் தானே. கொஞ்ச நேரம் இந்த காடோட அமைதியை ஒன்று பார்ப்போமே. கொஞ்ச நேரம். வண்டி இருந்தால் போதும். மோட்டோ விளாக் எதில் வேணாலும் பண்ணலாம். பொதுவாக மோட்டோ விளாகிங்னாலே நம்ம ஊரில் ஒரு ராயல் என்ஃபீல்டு, அதுக்கப்புறம் அப்பாச்சி ஆர் அது மாதிரி பெரிய பெரிய பைக்கு தான் எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு மித்து இருக்குது. அதெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் அந்த பைக்கில் ஒரு மோட்டோ விளாக் பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். மாங்காய் வாங்கினேன். மாங்காய்க்கு மாங்காய் தரும்போது கூட சின்ன பேப்பர் கூட தராமல் ஒரு இலையில கட்டி தராங்க. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. பாருங்கள் அந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே எவ்வளோ டாலாக இருக்குது பாருங்கள் இந்த மரம்லாம். டிவோட்டீஸோட ஸ்ட்ரென்த் தான் கவுரத்தோட. வேறு அதர் ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் யாருமே இங்கே இல்லை. ஏர்லி மார்னிங்காக வீட்டிலேருந்து கிளம்புனது. இங்கே ஏதாவது ஒரு வைல்ட் லைஃப் மாட்டாதா கண்ணில் அப்படிங்கிறதுக்கு தான் கிளம்புனேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளோட மிஷன் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. நம்மளால் பீகாக்கை தவிர வேறு எதுவுமே பார்க்க முடியல. காரணம் அந்த ஐயப்பன் சீசனாக தான் இருக்கும். ஏன்னா
ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லைன்னா கூட அங்கங்கே ஆள் நான் அங்கங்கே போயிட்டு தானே இருக்காங்க. அதனால் மேபி அதுங்க இல்லை வராமல் கண்ணில் படாமல் இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த இடத்துக்கு பிளான் பண்ணி போங்க. மேக்ஸிமம் இந்த ஐயப்பன் சீசனப்போ போகாதீங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத டைமாக ஒரு ஒரு ஆஃப் சீசன் டைமாக போங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு செம த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் தனியாக போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் see you on another interesting episode. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. புதுசாக பார்க்குறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு இந்த சேனல்ஸை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு இந்த சேனல் பற்றி சொல்லுங்கள். ஸோ see you guys.